வணக்கம். வாங்க அட்டகாசமான 1 மினிட் சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு ஜார்ல 12லேருந்து 15 சின்ன வெங்காயம், 7லேருந்து 8 பல் பூண்டு, சின்ன பூண்டா இருக்கனால நான் நெறைய போட்டிருக்கேன். 2 கீறின விதை இல்லாத பச்சை மிளகாய், சின்ன துண்டு புளி, சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு. இது எல்லாம் போட்டு அரைகுறையா அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சர்வ் பண்ணுறப்போ நல்லா தாராளமா நல்லெண்ணெயை ஊத்தி இட்லிக்கோ, தோசைக்கோ சாப்பிட்ற வேண்டியது தான். இந்த சட்னியை வதக்கவும் வேண்டாம், தாளிக்கவும் வேண்டாம். டக்குன்னு முடிஞ்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி. தேங்க்யூ.